வியூவர்ஸ், ஜாய் கிச்சன் சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருநெல்வேலி மீன் குழம்பு. ஸோ இந்த திருநெல்வேலி மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். தேவையான பொருள் வந்து வெங்காயம், 1/2 கிலோ மீனுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, மல்லித்தூள், மிளகாத்தூள், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, ஜீரகம், வெந்தயம், கடுகு தாளிக்க, மஞ்சத்தூள், ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி, தேங்காய் சின்ன கப்புக்கு ஒரு கப். 1/2 கிலோ மீன் ஊளி எடுத்துருக்குறோம். இதுக்கு தேவையான பொருளை தான் இப்போ பார்த்துருக்குறோம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அந்த எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சாச்சு. வெங்காயத்தையும் பாதி வெங்காயம் அரைச்சி வச்சுக்கணும், பாதி வெங்காயத்தை தேங்காயோடு அரைக்கணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. கொஞ்சம் சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றணும். இந்த கட் பண்ணிக்கேன். மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா எந்த பாத்திரத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போது நல்லெண்ணெய் ஊற்றி சமைச்சா நல்லாயிருக்கும், அதனால் நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருந்தாலும் ஊற்றுவேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் சூடானதும் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே கடுகு போடணும். கடுகு, வெந்தயம், ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பொடிய விடணும். பொரிஞ்சதும் அது கூடவே பூண்டும் போடணும். பூண்டு போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும். 4 பல் பூண்டு, 4 பச்சை மிளகாயும் நீட்டமாக கட் பண்ணி அதையும் போடணும். வெந்தயம் கொஞ்சம் நல்லா வதக்கணும், பொரியணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அரைச்சி வச்ச வெங்காயத்தை போடணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதங்கணும். அப்புறம் தக்காளியை அரைச்சி வச்சுக்கணும். இப்போ தக்காளி அரைச்சி வச்சதை போடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி அரைச்சி வச்சதை போடுறோம். இந்த தக்காளியை நல்லா வதங்கி எண்ணெய் பிரியணும். இப்போ இந்த தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்குறக்குள்ளார இந்த தேங்காயும் எடுத்து வச்சுருக்க பச்சை வெங்காயத்தையும் இதோடு சேர்த்து அரைச்சிடணும் பச்சையாக. எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் 1/2 ஸ்பூனு, மல்லித்தூள் 1/2 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் கொஞ்சம் நல்லா கலக்கி விடணும். இப்போ நல்லா மசாலா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றணும். தேங்காயும் வெங்காயத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிளறணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். உப்பு போட்டு, உப்பு எவ்வளோ உப்பு உங்களுக்கு தேவையோ தேவைக்கேற்ப உப்பு போடணும். நான் இந்த உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எந்த உப்பு போடணுமோ போட்டுடுங்க. இந்த உப்பு போட்டால் உடம்புக்கு நல்லது. இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. இது நல்லா கொதித்து பச்சை வாடை போனதுக்கப்புறம் மீனை போட்டு இறக்கணும். பச்சை வாடை ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா பச்சை வாடையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மீனை போட்டு இறக்கிற வேண்டியது. மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா, சிம்மில் வச்சுட்டிங்கன்னா போதும், குழம்பு ரெடி ஆகிரும். மீன் போட்டு ரொம்ப கரண்டி விட்டு கலரக்கூடாது. அப்படியே ஏதாவது கொஞ்சம் இப்படி லேசாக இப்படி வச்சு துணி வச்சு இப்படியே ஆட்டி விட்டுக்க வேண்டியதுதான். துணி வச்சு பிடிச்சிக்காங்க. இப்போது மீன் குழம்பு அப்படியே ஒரு 5 நிமிஷம் வச்சிட்டோம்னா மீன் குழம்பு ரெடி ஆகிரும். 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சைட்லலாம் பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மல்லித்தலை கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். மீன் சுவையான யம்மியான திருநெல்வேலி ஸ்பெஷல் மீன் குழம்பு இதோ தயார்.
வெளி மீன் குழம்பு தயார். உங்கள் வீட்டில் நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.